அனைத்தும் வல்ல தேவனே, நீதியுள்ள கருணைமிகு பிதாவே, துன்புறுத்தலும் அடக்குமுறையும் அநியாயமும் அனுபவிக்கும் அனைவருக்காக கனிந்த இருதயத்துடன் உம்முடைய சந்நிதியில் வருகின்றோம். ஆண்டவரே, நீர் ஒடுக்கப்பட்டவர்களின் கண்ணீரை காண்கிறீர், மறக்கப்பட்டவர்களின் குரலை கேட்கிறீர், தள்ளப்பட்டவர்களின் வேதனையை அறிந்திருக்கிறீர். உமது ஆறுதலும் அன்பும் அவர்களைச் சூழட்டும். துன்பத்தின் நடுவில் வலிமையையும் இருளின் நடுவில் நம்பிக்கையையும் அருளும். புயலில் அவர்கள் அடைக்கலமாகவும் இரவில் வெளிச்சமாகவும் எல்லாம் இழந்துவிட்டோம் என்று தோன்றும் வேளையில் அவர்களின் துணையாகவும் இருப்பீராக. நீதியின் தேவனே, எழுந்து நிரபராதிகளை பாதுகாப்பீராக. பலரும் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கும் வன்முறை, பொய், அநியாயத்தின் சங்கிலிகளை முறியடித்தருளும். உமது சத்தியமும் கருணையும் வலிமையான நதி போல் ஜாதிகளின் நடுவே பாயட்டும். சத்தியம், சுதந்திரம், சமாதானம் ஆகியவற்றிற்காக நிற்கும் மக்களுக்கு துணிவளியுங்கள். அவர்கள் அதனால் துன்புறுத்தப்பட்டாலும். ஆட்சியாளர்களின் இதயங்களைத் தொடும். அவர்கள் ஞானத்தோடும் இரக்கத்தோடும் நீதியோடும் ஆட்சி செய்யுமாறு வழிநடத்தும். உமது அன்பும் சமாதானமும் நிறைந்த ராஜ்யம் பூமியிலே நிறுவப்பட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இகழப்பட்டவர், தள்ளப்பட்டவர், சிலுவையில் அறையப்பட்டவர், நீதிக்காக துன்பம் அனுபவிப்பது என்னவென்பதை அறிந்திருக்கிறீர். உமது நாமத்திற்காக துன்புறுத்தப்படும் உமது பிள்ளைகளை நினைத்தருளும். அவர்களின் விசுவாசத்தை உறுதிப்படுத்தி நம்பிக்கையை புதுப்பித்து எல்லா அறிவையும் மிஞ்சும் உமது சமாதானத்தால் அவர்களின் இருதயங்களை நிரப்பும். அவர்களுக்கு தங்கள் சத்துருக்களை நேசிக்கவும் துன்புறுத்துபவர்களை மன்னிக்கவும் கற்பிக்குமாறு அருளும். தீமை நன்மையால் வெல்லப்பட்டு உமது நாமம் துன்பத்திற்குள்ளும் மகிமைப்பட்டும். என்றும் நிலைத்திருக்கும் பிதாவே, துன்புறுத்தப்பட்டவர்களையும் அநியாயம் அனுபவிக்கும் அனைவரையும் உமது கைகளில் ஒப்படைக்கின்றோம். துன்புறும் மக்களுக்கு அடைக்கலமாகவும் குரலற்றோருக்கு குரலாகவும் இம்மையத்தின் இருளில் நம்பிக்கையின் வெளிச்சமாகவும் உமது சபையை மாற்றும். உமது ராஜ்யம் வரட்டும். உமது சித்தம் பரலோகத்தில் போல பூமியிலும் நிறைவேறட்டும். ஜாதிகளை குணப்படுத்தி சமாதானத்தை மீட்டருளி உமது நீதியை பரிசுத்த ஆவியின் வல்லமையால் உறுதிப்படுத்தும். இதனை எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் விண்ணப்பிக்கிறோம். ஆமென்.